புழுதிவாக்கத்திலிருந்து ஸ்ரீ தாமஸ் மவுண்ட்டுக்கும் புழுதிவாக்கத்திலிருந்து சென்னை பீச்சுக்கும் புதிய ரயில் அறிமுகம். புழுதிவாக்கத்திலிருந்து ரயில் செல்லும் கால அட்டவணை. புதிய இரயில் வழி துவக்கம். சென்னை எம்ஆர்டிஎஸ் ரயில் பாதை ஸ்ரீ தாமஸ் மவுண்ட் டு சென்னை பீச் புழுதிப்பக்கம் வழியாக. நிலையங்கள் வரிசை: ஸ்ரீ தாமஸ் மவுண்ட், புழுதிவக்கம், வெளச்சேரி, பெருங்குடி, தாராமணி, திருவண்மியூர், இந்திரா நகர், கஸ்தூரிபாய் நகர், கொட்டூர்புரம், கிரீன்வேஸ் ரோட், மாண்டவலி, திருமயிலை, முண்டாக்கணியம்மன் கோயில், லைட் ஹவுஸ், திருவல்லிக்கேணி, சேபாக், சிந்தராதிப்பேட், சென்னை பார்க் டவுன், சென்னை ஃபோர்ட், சென்னை பீச். மொத்த தூரம் 27 கிலோமீட்டர். இந்த பாதை சென்னை நகரத்தின் முக்கிய பகுதிகளை இணைக்கிறது. ஐடி பகுதிகள்: வெளச்சேரி, தாராமணி. நகர மையம் பார்க் டவுன், பீச்.